ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேடிபிசிபி சர்வீஸ். இது பார்த்திங்கன்னா ப்ளூ ஸ்டார் 110 ஏசியோட பிசிபி. என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, கம்ப்ரஸர் ஆன் ஆகலை, கம்யூனிகேஷன் எரர் வருது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் கொண்டு வந்து கொடுத்தாரு. பாருங்கள், 24 டிகிரியில் இருக்குது. இண்டோர் மோட்ரு ஓடிட்டுருக்கு. அவுடோர் போட்டில் லைட் ஆன் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக இது என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா, ஐஜிபிடியை ட்ரைவ் பண்ணக்கூடிய டிரைவர் ஐசி ஷார்ட். இந்த டிரைவர் ஐசி ஷார்ட் ஆனதால் என்னாச்சுன்னா, டோட்டலாக 15 வோல்ட் ஷார்ட் காமிச்சிருச்சு. இந்த எஸ்எம்எஸில் 15 வோல்ட் ஆக்டிவேட்டே ஆகலை. அந்த 15 வோல்ட் ஆக்டிவேட் ஆனால் மட்டும்தான் எஸ்எம்எஸ் ஆன் ஆகும், இந்த ப்ராசஸருக்கு சப்ளை போகும், மற்ற ஃபங்க்ஷன் எல்லாமே வேலை செய்யும். இந்த கேட் டிரைவர் ஐசி ஷார்ட்டில் இருந்ததால் 15 வோல்ட்டு டோட்டலாக ஷார்ட்டு காமிச்சது. அதால் என்னாச்சுன்னா, இந்த எஸ்எம்எஸ் ஆன் ஆகலை, போர்டு ஆன் ஆகலை. அதால் இண்டோர் போர்டில் கம்யூனிகேஷன் எரர் காமிச்சது. இப்போ நம்ம என்ன பண்ணியாச்சு, இந்த 27524A அப்படின்ற இந்த டிரைவர் ஐசியை நம்ம மாற்றியாச்சு. இந்த டிரைவர் ஐசியை மாற்றியாச்சு, எல்லாமே பக்காவாக ஒர்க் ஆகுது. இங்கே பாருங்கள், லைட்டும் எரியுது, கம்ப்ரஸரும் ஆன் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், கம்ப்ரஸர் ஹை ஸ்பீட் போகுது. கம்ப்ரஸர் ஹை ஸ்பீட் போகுது. இதை மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தால் நம்ம ஃபஸ்ட்டு எஸ்எம்பிஎஸை தான் செக் பண்ணணும். போர்டு ஆன் ஆகலை அப்படின்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்க்க வேண்டியது ஏசி லைன். இங்கே பார்த்தீங்களா, இங்கேருந்து ஏசி லைன் இங்கே வந்து இந்த லைன் வழியாக ரெக்டிஃபையருக்கு அதுக்கப்புறம் இந்த சிஸ்டம் ஆன் ஆகும். அதே சிஸ்டத்தில் தான் இந்த ஐஜிபிடியும் கனெக்ஷனில் இருக்கும். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு இந்த ஐஜிபிடி செக்ஷனை தான் நம்ம செக் பண்ணணும். இதை செக் பண்ணிவிட்டு அடுத்தது தான் நம்ம எஸ்எம்பிஎஸ் வரணும். எஸ்எம்பிஎஸில் ஏதாவது ஃபால்ட் இருக்கா, ஷார்ட் இருக்கா அப்படின்றத நம்ம அன்லைன் பண்ணணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம போகணும். ஓகேங்களா, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எல்லா தகவலும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.